ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு Mrs.Nithya கிச்சன். இன்றைக்கி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 2 விதமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, சைட் டிஷ் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் பண்ண போகிறது அவல் உருண்டை. அதுக்கு 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ இந்த அவலை வந்து 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவலை வந்து 2 தடவை வாஷ் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு அடுத்ததாக ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இப்போ இதை வந்து ஊற வைக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நான் இந்த மாதிரி விட்டுடுறேன். விட்டதுக்கப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு ரவையும் ஊறணும், அதே நேரத்தில் அவலும் நல்லா ஊறி வரணும். அதனால இந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து ஊற ஊற நமக்கு தண்ணி எல்லாத்தையும் எடுத்துரும். நம்ம ரவையும் அவலும் நமக்கு நல்லா ஊறணும். அதனால் 2 தடவை நம்ம தண்ணியை தெளித்து விட்டுட்டோன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே நான் வந்து மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் ஆகணும். ஆனதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோதுமை மாவில் உருண்டை செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேன். நல்ல அகலமான ஒரு பாத்திரத்தில் இந்த கோதுமை மாவை சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நான் இந்த உப்பு போட்டதுக்கப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நான் வந்து கெட்டிலில் வெந்நீர் வச்சு நான் வந்து கொதிக்க வெந்நீர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து இந்த உருண்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அதிகமாக தண்ணி இருந்ததுன்னா அப்புறம் உருண்டை பிடிக்க வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்குங்கிறனால கை வைக்க முடியாது. அதனால் நான் ஸ்பூன் வச்சு நல்லா நான் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது இது கூட கொஞ்சமாக நான் வந்து எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். ஒன்றுலேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை நான் வந்து அப்படியே விட்டுடுறேன். இது வந்து நமக்கு சூடு ஆறணும். ஆறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கை வச்சு நல்லா பிசைய முடியும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம அவல் உருண்டைக்கு ஊற வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். ஒன்றும் பாதியமாக நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா ஊறிடுச்சு நமக்கு. இப்போ வந்து இதை நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. இதை சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து இதை உருட்டி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவலை நான் இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்து வச்சாச்சு. நல்ல ஷேப் வர்ற மாதிரி நல்லா அழுத்தி இதை மாதிரி உருட்டிடலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி பிளேட்ஸ் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய அவல் உருண்டை எல்லாமே நம்ம வந்து இட்லி தட்டில் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் நான் வந்து வெந்நீர் வச்சுருக்கேன். தண்ணி வந்து 1 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நான் இது கூட ஹைட்டுக்காக ஒரு ஸ்டாண்ட் வச்சிடுறேன். இப்போது இந்த ஸ்டாண்டை வச்சுட்டு அது மேலே நம்ம இங்கே வச்சுருக்கிற அவல் உருண்டையை இந்த இட்லி தட்டை வச்சிடலாம். வச்சுட்டு இதையும் நான் வந்து மூடி வச்சிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும் நல்லா வேகிறதுக்கு. 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நமக்கு அவல் உருண்டை வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து கோதுமை மாவும் நல்லா நமக்கு ஆறி இருக்கும். இப்போ இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு நான் கொஞ்சமாக மாவும் சேர்த்துருக்கேன். மாவு சேர்த்துட்டு 1 ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் திரும்ப எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். வெந்நீர் விட்டு பண்ணனால நமக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. அப்போ தான் நமக்கு உருண்டையும் நல்லா ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். இப்போது இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து உருட்டிடலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நல்ல பாலாக நான் வந்து உருட்டிக்கிறேன். உருட்டிட்டு நான் பக்கத்துலேயே மாவும் வச்சுருக்கேன். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக மாவை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு மறுபடியும் நல்லா உருட்டிடுங்க. ஷேப்பாக வரணும், அதுக்காக தான். இப்போ நமக்கு 15-20 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அவல் உருண்டையை தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ நல்ல பெரிய பிளேட்ஸில் நான் வந்து இந்த உருண்டையை இதை வந்து நல்ல ஒரு பெரிய பிளேட்டில் நான் போட்டேன். சூடு ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து வதக்கணும். ஏன்னா சூட்டோடு நம்ம வந்து வதக்கும் போது உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா ஆற விட்டுடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நமக்கு விட்டாலே நமக்கு நல்லா ஆறிடும். இப்போ நமக்கு கோதுமை உருண்டை ஆறிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம இந்த அவல் உருண்டை ஆறிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த கோதுமை உருண்டையும் நம்ம இட்லி தட்டில் வச்சிடலாம். இப்போ நான் வந்து கடாயில் தண்ணி வச்சுட்டு ஸ்டாண்டும் வச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோதுமை உருண்டையும் நம்ம இந்த இட்லி தட்டில் வச்சிடலாம். இதுவும் நமக்கு 15-20 நிமிஷம் நல்லா வெந்து வரணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாலாக நான் வந்து உருட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்த சைஸ்க்கு உருட்டினா உருட்டிக்கோங்க. இல்லை இதை விட கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் நீங்கள் உருட்டிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் உருட்டிக்கோங்க. நான் வந்து சின்னதாக உருட்டினதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நமக்கு வேகணும் அப்படிங்கிறதுக்காக குட்டி குட்டியாக நான் வந்து உருட்டியிருக்கேன். குழந்தைங்களும் பார்க்கும்போது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து லிட் போட்டு மூடி வச்சிடலாம். 15-20 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். நல்லா வேகணும். இப்போ அவல் உருண்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி நமக்கு வந்துச்சு. இதுக்கு நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் 4-5 ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் இருந்தால் தான் நமக்கு வந்து நல்ல சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இதில் வெங்காயமும் வதக்கி பண்ண போகிறோங்கிறனால நான் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக விட்டுருக்கேன். இப்போ வந்து நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. இந்த கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ நமக்கு கடுகும் வெடிச்சிருச்சு, உளுத்தம்பருப்பும் நமக்கு செவந்து வருது. இந்த சமயத்தில் 2 வரமிளகாயை கிள்ளி போடுறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு வதக்கினதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை பொடிசாக கட் பண்ணி அதையும் நான் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். 2-3 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வதக்கிடுறேன். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அவல்லையும் நம்ம உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம். இந்த வெங்காயத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஏன்னா இதை வதக்கிட்டு நம்ம வந்து இட்லி மிளகா அப்படி போட்டு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுலேயும் நமக்கு வந்து உப்பு இருக்குங்கிறனால நீங்கள் அதை வந்து டேஸ்ட் வந்து பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து உப்பு நான் போட்டதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். 2-3 நிமிஷம் நம்ம இதை தொடர்ந்து வதக்கி விட்டுடலாம். நமக்கு பாதி அளவுக்கு மேலே நமக்கு வெந்திருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த அவல் உருண்டைக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 2-3 நிமிஷம் நம்ம தொடர்ந்து வதக்கியாச்சு. இப்போ நான் வந்து ஒவ்வொரு பால்ஸாக நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். மொத்தமாக போடும்போது நமக்கு உருண்டை வந்து உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா உருண்டையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போது இதுக்கு இட்லி மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் தனியாக எதுவுமே செய்ய தேவையில்லை. இப்போது நான் இதை வந்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நான் வந்து கேஸை சிம்மில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப நான் வந்து கொஞ்சமாக பொடி போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பொடி போட்டுட்டு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன்.
எண்ணெய் விட்டதுக்கப்புறமா இதை நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். பொடி வந்து எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2-3 நிமிஷம் நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அப்படியே நான் வந்து சிம்மில் வச்சு, ஏன்னா நம்ம எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டுருக்கிறதுனால கொஞ்சம் ரோஸ்டாக ஆனால் நல்லாயிருக்கும். நான் வந்து எண்ணெயை வந்து கேஸை வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணிடுறேன். கம்மி பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுறேன். ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் வந்து 2-3 நிமிஷம் நான் வந்து அப்படியே வச்சுட்டு நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், நல்லா நமக்கு கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு. கொஞ்சம் நமக்கு ரோஸ்டாகவும் ஆயிடுச்சு. இப்படியே நம்ம சூடாக சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிளேட்டில் போட்டாச்சு. இந்த வெங்காயம் நல்ல இந்த அளவுக்கு நமக்கு ரோஸ்ட் ஆகணும்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதை சர்வ் பண்ணும்போது இந்த வெங்காயமும் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதோட கூடுதலாக நம்ம ஆனியனை மேலால் போட்டு நம்ம பண்ணோன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய அவல் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் நம்ம வந்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவல் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை நான் வந்து தனியாக இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். நம்ம எப்பப்போ நம்ம வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோமோ அப்போது நம்ம வந்து மேலால் இந்த மாதிரி போட்டுடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய அவல் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு கோதுமை உருண்டை வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ஷைனிங் வந்துருச்சு. ஷைனிங் வந்துருச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம இதை வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சின்ன சின்ன பால்ஸாக வச்சுருக்கனால நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இதை வந்து தனியாக ஆற வச்சிடலாம். இப்போது இந்த கோதுமை உருண்டையும் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் நல்லா ஆற விட்டுடலாம். இதையும் நான் வந்து பிளேட்டில் போட்டாச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குது. ஆனால் ஆற ஆற நமக்கு தனித்தனியாக வந்துடும். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம், ஆறட்டும். இப்போ நம்ம கோதுமை உருண்டையும் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வெடிக்க விட்டுடலாம். கூடவே 2 மிளகாய் வெத்தலை எடுத்து நான் கிள்ளி போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோதுமை உருண்டையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த உருண்டையை போட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு இட்லி மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இட்லி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக இதுக்கு எண்ணெய் வந்து தேவையில்லாத, அப்படியே மேலேயே வரும். ஏன்னா நமக்கு கோதுமை மாவுங்கிறதுனால எண்ணெய் வந்து அதிகமாக எடுக்காது. அதனால நான் வந்து எண்ணெய் குறைச்சி தான் சேர்த்துருக்கேன். அவலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ எண்ணெய் விட்டாலும் அதை உறிஞ்சிட்டு நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடும். கோதுமையில் எண்ணெய் அதிகமாக இருந்ததுன்னா அது அப்படியே மேலே வந்துடும். அதனால் எண்ணெய் கம்மியாக விட்டுக்கிறத சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை உருண்டையில் வெங்காயம் சேர்த்துக்கல. உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதை வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. நாங்கள் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிடுறேன். கம்மி பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். 2-3 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல நமக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா ஓரளவு ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை வந்து ஒரு பிளேட்டில் அவ்வளோதான் நம்மளுடைய கோதுமை உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ் எதுவுமே செய்ய வேணாம். அழகாக நம்ம இதை வேக வச்சுட்டு இருக்கிற இட்லி மிளகா பொடியை போட்டு நம்ம பண்ணாலே போதும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்மளுடைய ரெசிபி வந்து ஈஸி அண்ட் சிம்பிள் டேஸ்டி ரெசிபி தான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவல் உருண்டை, கோதுமை உருண்டை ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.